நீ திரும்ப திரும்ப அத பத்தியே யோசிச்சு குழப்பிக்காத. நீ ஒரு டாக்டர் ஆதி, உனக்கு தப்பா எதுவுமே நடக்காது. நீ மனசை மட்டும் திடமா வச்சுக்கோ. இனிமே அந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் போகும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையா இரு ஆதி. கண்ண மூட. மதி, பயமா இருக்கு மதி. என்னாச்சு ஆதி? என்ன மதி, அந்த சூசைட் பாயிண்ட்ல நான் எதுக்கு மதி குதிச்சேன்? சத்தியமா எனக்கு தெரியல மதி. மதி, யாரோ என்ன பின்னாடி இருந்து தள்ளி விட்ட மாதிரி இருந்துச்சு மதி. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. என் கூடவே இரு மதி, ப்ளீஸ் மதி. என்னை விட்டு போயிட மாட்டேல ஆதி. உயிரே காப்பாத்தின இந்த கயிறு உன் கையில இருக்கிற வரைக்கும் உன்னை எந்த கெட்ட சக்தியாலும் நெருங்க முடியாது. நீ எதுக்கும் பயப்படாத, நான் உன் கூடவே தான் இருப்பேன். நீ பயப்படாத. வா, மழையில படுத்துக்கோ. வா, ஒன்னும் ஆகாது, பயப்படாத. என்ன போமாட்டேன்னு சண்டை போட்டுக்கிட்டு கிளம்புன? அங்க போனதுக்கு அப்புறம் அம்மாட்ட ஒரு போன் பண்ணி பேச கூட நேரம் இல்லாம ரொம்ப பிஸியா இருக்க போல இருக்கு. ஆமா, இங்க அப்படியே சந்தோஷத்துல பூரிச்சு போய் பேச கூட நேரம் இல்லாம உட்காந்துக்கிட்டு இருக்கேன். நீ வேற ஏமா? ஏண்டி இப்படி பேசுற? சரி, அதெல்லாம் விடு. இப்ப அத பத்தி பேசினா டென்ஷன் தான் ஆகும். சரி, நான் பேச வந்தது ஒரு முக்கியமான விஷயம். என்ன முக்கியமான விஷயமா? நல்ல விஷயம் தானே. நான் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா நல்ல விஷயமா கெட்ட விஷயமா நீயே முடிவு பண்ணிக்கோ. ஆமா, மகாவையும் செல்வத்தையும் ஏதாவது பூஜை பண்ண சொல்லி அமுச்சு வச்சியா? ஆமா, பின்ன அவங்க என்ன இப்பதான் கல்யாணம் பண்ண புது ஜோடியா? சும்மா வெட்டியா ஹனிமூன் அனுப்பி வைக்கிறதுக்கு? அது சரி. ஆனா அத பத்தி என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லணும்னு தோணலையா உனக்கு? ஏய், சொல்ல கூடாதுன்னு நினைக்கலடி. நீயும் மாப்பிளையும் சந்தோஷமா இருந்துட்டு வரணும். மகா செல்வத்தோட பிரச்சனைய தலையில தூக்கி வச்சுக்கிட்டு தெரிய வேணாம்னு தான் நான் சொல்லாம இருந்தேன். ஆமா, அப்படியே சந்தோஷமா இருந்து கிழிச்சிட்டாலும் சரி விடு. நீ என்கிட்ட சொல்லாட்டியும் இங்க என்ன நடக்குதுன்னு நான் தான் உன்கிட்ட சொல்ல வேண்டி இருக்கே. நீ பாட்டுக்கு பூஜை பண்ணுங்கன்னு சொல்லி அமிச்சிட்ட. ஆனா இங்க மகா என்ன பூஜை பண்ண முடியாதுன்னு சொல்லிருப்பாளே? பண்ணிருக்க மாட்டா, அதானே? அதுதான் இல்ல, அவ பூஜை பண்ண போயிட்டா.
என்னடி சொல்ற? நிஜமாவா? ஆமா, ஆனா அதுக்காக நீ ரொம்ப சந்தோஷம் எல்லாம் படாத.